இது வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு, அதாவது 600 கேஸ். இது இந்த 600 கேஸில் தான் நம்ம வந்து, அதாவது ஏற்கனவே நான் வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் டேமேஜை பற்றி போட்டிருக்கிறேன். அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது. முதல்ல அதில் இருக்கிற ஆயிலெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு அளவு கப்பு வச்சு அளந்து எடுத்துக்கணும். ஏதோ ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்துக்கங்க. அந்த கப்பில் வந்து ஒரு சமமான ஒரு இடத்துல வச்சு அதோட எண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்து, நீங்கள் மார்க்கர் வச்சுருந்தீங்கன்னாக்கா மார்க்கர் வச்சுக்கிங்க. உங்களுக்கு அடையாளம் எப்படி தெரியுமோ, நான் வந்து இது பிளாக் பென், இது உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அதை பயன்படுத்தி அதோட ஆயில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத குறிச்சிக்கிங்க. முதல்ல நிறைய பேருக்கு ஆயில் அதிகமாக ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது இல்லையா? அந்த சந்தேகம் இந்த வீடியோவில் நான் வந்து கிளியர் பண்ணிடுறேன் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 600 கேஸுக்குன்னு சொல்லிவிட்டு ஆயில் வராமல் இருந்தது. அதே நம்ம 134 ஆயிலே நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம 134 கேஸு ஏற்றிட்டு இருந்தோம். இப்போ வந்து நமக்கு 600க்குன்னு சொல்லிவிட்டு ஆயில் வந்துடுச்சு. அதனால் நம்ம 600 கம்ப்ரஸரில் இருக்கிற ஆயிலை சேஞ்ச் பண்ணும்போது நம்ம அதுக்குண்டான ஆயிலே நம்ம மாற்றுறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த 600 கேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா இந்த பாக்ஸு, இது வந்து 250 ml இந்த பாட்டிலு. இப்போ குறைஞ்சது நம்ம வந்து ஒரு 180 வரைக்கும் இதுக்கு நம்ம கொடுக்கலாம். அதாவது 200 கணக்கு, பட்டு ஆனால் ஒரு 180 வரைக்கும் கொடுக்கலாம். நான் வந்து இதில் என்ன செய்ய போகிறேன்னாக்கா 200க்கும் மேலே கொடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், அதிகமாக நான் ஊற்றிட்டா என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சில பேருக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயம் இதில் போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸஸாகவே வந்து இதில் நான் வந்து சார்ஜ் பண்ண போகிறேன். இப்போ என்ன செஞ்சிட்ருக்கேன்னாக்கா, அந்த 250 ml ஒரு 50 ml எடுத்து நான் வந்து இன்ஜெக்ஷன் மூலயமா, அதாவது எம்டி கம்ப்ரஸரை எந்த காரணத்தை கொண்டு ஓட விடக்கூடாது. அதில் இருக்க பிஸ்டன்லாம் அடி வாங்கிடும். அதனால் இந்த சிரிஞ்சி வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறேன்னாக்கா, அந்த 50 ml வரைக்கும் நான் ஒரு 10 தடவை அது அந்த 50 ml வரைக்கும் அந்த செக்ஷன் பைப்பு வழியாக நான் அதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அதில் ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ரஸரை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நம்மளால் குலுக்க முடியுமோ, வளைக்க முடியுமோ, சாய்க்க முடியுமோ சாய்ச்சி அதுக்கப்புறம் அதை நம்ம வெளியில் எடுக்கணும். லைட்டாக வச்சு பண்ணுங்கள். ரெண்டாவது கையில் மேலே தூக்கி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து வேலை க்ளீனாக இருக்கும். அடுத்தது என்னன்னாக்கா 134 கேஸாக இருந்ததுன்னா கம்ப்ரஸரை சுற்றியும் வந்து ஆயிலை எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக ஹீட்டு காட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து 600 கேஸில் வந்து கண்டிப்பாக தயவுசெய்து சுற்றிரும் வெளியே அளவில் சுற்றிரும் நம்ம வந்து பர்னர் ஹீட்டு கொடுக்கக்கூடாது. காரணம் என்னான்னு கேட்டாக்கா, அலுமினியம் காயில் இருக்கும், அதில் போய்ட்டு நம்ம ஓவர் ஹீட்டு கொடுத்துருந்து அது நமக்கு ஆபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடும். சரிங்களா? அதனால் வெறும் க்ளீன் மட்டும் பண்ணுங்கள். நம்ம வெல்ட் அடிக்கும்போது அந்த ஹீட்டே போதுமானது. நல்லா குலுக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம அதில் இருக்கிற ஆயிலெல்லாம் வெளியில் எடுக்கிறோம். அதில் பாருங்கள் எவ்வளோ ஆயில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்றின ஆயில் ஃபுல்லாகவே வந்து ஏதோ 2 வழியில், சார்ஜிங் வழியில் இல்லைன்னா செக்ஷன் வழியில் 2 பக்கமும் மாற்றி மாற்றி பேலன்ஸ் பண்ண முடியலைன்னா கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சு கூட நீங்கள் சாய்ச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம போட்ட ஆயில் எல்லாமே வந்து சொட்டு சொட்டாவது கடைசி வரைக்கும் அந்த ஆயிலை வெளியில் எடுத்துடணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள், சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த அளவு வரைக்கும் ஆயிலை ஊற்றிக்கிங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றுறேன். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாரி தான், உங்களுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றிருக்கிறேன். ரெண்டாவது, நம்ம வந்து எப்படி வந்து இந்த ஆயிலை வந்து சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஓஸு சொருவி அந்த ஓஸை கொண்டு போய்ட்டு அந்த ஆயிலில் வச்ச உடனே ஃபுல்லாக உள்ளே இழுத்துக்கும். அது மாதிரி எம்டி கம்ப்ரஸரில் எடுத்த உடனே நீங்கள் ஓட விட்டீங்க அப்படின்னா பிஸ்டன் அடி வாங்கிடும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு 3-4 இன்ஜெக்ஷன் அளவுக்கு நம்ம சிரிஞ்சில் எடுத்து நம்மளோட செக்ஷன் லைனில் முதல்ல வந்து ஏற்றிக்கணும். இப்போ நான் சிரிஞ்சு எடுத்துருக்கிறேன்.
அதில் எடுக்கிற ஆயிலை எடுத்து என்ன பண்ணணும், நம்ம அளந்து எடுத்துக்கிட்ட ஆயிலை தான், எக்ஸ்ட்ரா ஆயில் கிடையாது, நம்ம அளந்து எடுத்துக்கிட்ட ஆயிலை நம்ம வந்து அந்த செக்ஷன் லைன் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 3 தடவை 4 தடவை கொடுத்துருங்க. அதை கொடுத்ததுக்கப்புறம், அதாவது இங்கே ஒர்க்கை பார்க்காதீங்க, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. இதை 3 தடவை 4 தடவை கொடுத்ததுக்கப்புறம் நீட்டாக ஒரு வந்து ஓஸ் பைப் ஒன்று தனியாக வச்சுக்கணும். இதுக்குன்னே வந்து நமக்கு ஆயில் சார்ஜ் பண்ணுறதுக்குன்னே ஒரு அடி பைப்பு வந்து தனியாக நீங்கள் ரெடியாக எப்போவுமே இருக்கணும் நம்ம கையில். அந்த பைப்பு எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, நம்ம மேஸ்திரியெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், வீடுக்கு தண்ணி அளவு பிடிக்கிறது, அந்த மாதிரி பைப்பு தான். கடையில் கேட்டிங்கன்னா 1 மீட்டருக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க, அதை வாங்கியாந்து வச்சுக்கிங்க. அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சார்ஜிங் லைனில் வந்து அதை வந்து அந்த ஓஸை வந்து சொருகிடணும். சொருகிட்டு அந்த மீதி எண்டை வந்து அந்த ஆயிலில் விட்டுடுங்க. விட்டுட்டு கம்ப்ரஸர் ஆன் பண்ணிங்கன்னா அது இழுக்காது. நல்லா ஞாபகம் வச்சிங்க. ஒரு செக்ஷன் பைப்பில் ஓஸு சொருகிட்டு அந்த ஓஸை கொண்டாந்து ஆயிலில் விட்டிங்கன்னா கம்ப்ரஸர் ஆன் பண்ணால் அது இழுக்காது. காரணம் என்னன்னாக்கா, அடுத்து அந்த சார்ஜிங் நப்பில் இன்னொன்று இருக்குது பாருங்கள், அதில் போய்ட்டு உங்கள் ஆள்கட்டி விரலை வச்சு அடைக்கணும். இன்னொரு லைனை அடைக்கும்போது சர்ன்னு உறிஞ்சிடும். உறிஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஆயில் டிஸ்சார்ஜ் லைன் வழியாக உடனே தள்ள ஆரம்பிச்சிடும். அது எப்படி தள்ளுதுங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துடலாம். இதை நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ வந்து செக்ஷன் லைனில் வந்து ஓஸை வந்து சொருவிட்டேன். ஒரு ரைட் சைடு கையில் வந்து வலது கையில் ஓஸை பிடிச்சிருக்கிறோம் பாருங்கள். அடுத்து லெஃப்ட் சைடில் இருக்கிற நம்ம சார்ஜிங் லைனு, புரியுதுங்களா, அதை வந்து விரலால் அடைக்கணும். அதுக்கு முன்னாடி கம்ப்ரஸர் ஆன் பண்ணுறதுக்கு நம்ம ரிலே ஒயல்பெலாம் மாட்டி ப்ளக் லைன்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னாக்கா நம்ம அதை போட்டுட்டு நம்ம கம்ப்ரஸர் ஆன் பண்ணால் தான் அதை நம்ம இழுக்கும். அதேமாரி செக்ஷன் லைன்லேருந்து சார்ஜிங் லைனுக்கு நம்ம வந்து விரலால் அந்த ஹோல்ஸை அடைக்கணும். அடைக்கும்போது தான் அது உள்ளே இழுக்கும். இழுக்கும்போது ஃபுல்லாக சர்ன்னு உறிஞ்சி ஒரு செகண்ட்லேயே உறிஞ்சிரும். அப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிறது அடுத்த செகண்டே வந்து டிஸ்சார்ஜ் லைனில் வெளியில் தள்ளும். இதை வந்து இந்த ப்ராசஸ் அப்படி கவனமாக பாருங்கள். இப்போ நான் கம்ப்ரஸர் ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணிட்டேன், இன்னும் விரலை வச்சு அடைக்கலை, இப்போ தான் அடைக்க போகிறேன் பாருங்கள். விரலை வச்சு அங்கே விரலை வச்சு அடைக்கிறேன். இங்கே ஃபுல்லாக இழுக்குது. அங்கே இழுத்துட்டேன். டிஸ்சார்ஜ் லைனில் ஆயில் வெளில வருது பாருங்கள். தேவைக்கு அதிகமாக இருக்கிற ஆயில் டிஸ்சார்ஜ் லைனில் என் கையிலலாம் ஊற்றுது, தெரியுதுங்களா? நல்லா கவனமாக பாருங்கள். இந்த ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. இதை உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஒரு வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கிறேன். பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ டிஸ்சார்ஜ் லைன்லேருந்து ஆயிலெல்லாம் வந்து ஃபோர்ஸாகவே வந்தது. இப்போ குறைஞ்சிட்டு சொட்டாக சொட்டுது. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளஷ் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 20-30 தடவை ப்ளஷ் அவுட் பண்ணணும். விடாமல் நம்ம ப்ளஷ் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த எக்ஸஸாக இருக்கிற ஆயிலெல்லாம் வந்து நமக்கு நிற்கும். அந்த ஆயில் வர வரைக்கும் நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். திறன்னு ஊற்றுறது சொட்டுறது இருக்கக்கூடாது. லைட்டாக ஈரமாகும் நம்ம கை, அது வரைக்கும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயில் இருக்கிற இடம்லாம் வந்து சோப்பு பஞ்சு வச்சு நல்லா க்ளீனாக துடைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வெல்டு பிடிக்கும். அப்படியே ஆயிலோடு நீங்கள் துடைச்சிட்டு வெல்டு அடிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வெல்டு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்காது. சோப்பு பஞ்சை வச்சு துடைச்சிட்டு கிளியர் பண்ணுங்கள். எனக்கு வந்து அந்த செக்ஷன் பைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பெயிண்ட் இருக்குது. அந்த பெயிண்ட் வந்து நான் ஃபைல் பண்ணால் போகல, எமரி ஷீட் வச்சு தேய்க்கிறேன் போகல. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, வெல்டிங் கன் எடுத்து அந்த பெயிண்ட் இருக்கிற இடத்துல நெருப்பு காட்டுறேன், சூடு பண்ணேன். அதுப்போ பெயிண்டெல்லாம் எரிஞ்சிடும். எரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உப்பு பேப்பர் வச்சு தேய்த்துனோம்னாக்கா நமக்கு கிளியர் ஆகிடும் அந்த இடம். அதனால் நம்ம பைப் லைனை க்ளீன் பண்ணுறதுல தான் நம்மளோட வெல்டிங் ப்ராசஸ்ஸு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த பெயிண்ட்டு எரியும் போது கொஞ்சம் ஃபயர் ஆகும். அதுக்காக பயப்பட தேவையில்ல. இது 600 கேஸ் கம்ப்ரஸர் தான். பட் இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. காரணம் என்னென்னா, நமக்கு அப்போ வந்து கேஸ் இல்லை, எம்டியாக தான் இருக்குது.
அதனால் நீங்கள் வந்து டார்ச் பண்ணலாம், பயப்பட தேவையில்ல. கேஸ் இருக்கும்போது பண்ணால் அது ஆபத்து. சரிங்களா? இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பேர் கம்ப்ரஸரில் வந்து வெல்டிங்கே எங்களுக்கு அடிக்க முடியலங்க, இந்த கன்னில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புது கம்ப்ரஸரில் தான் அந்த பிரச்சனை இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் 3 பக்கமும். இது மாதிரி எமரி ஷீட்டு இல்லைன்னா நல்லா ஃபைல் வச்சு ஒரு நூலுக்கான அளவுக்கு நீங்கள் தீத்தி அதோட திக்னஸை வந்து குறைக்கணும். அதை நல்லா குறைச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெல்டிங் அடிக்க ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஹீட்டு வந்து ஏறும், உங்களுக்கு வந்து வெல்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தேன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி. பாய் பாய்.